வணக்கம் நண்பர்களே. நாம் உண்ணும் உணவு எத்தகைய கட்டமைப்பிலிருந்து உருவாகி வருகின்றது என்பதை அறிந்து கொள்வது நம் அனைவரின் உரிமையாகும். அரவிந்த் ஃபார்ம்ஸ் சின்னஞ்சில்லா விளைபொருட்களின் உற்பத்தி களமான உயிர் பன்மயம் தழைத்தோங்கும் அரவிந்த் ஃபார்ம்ஸின் நிலங்களில் உள்ள புழு பூச்சிகளை தேடி உண்ணும் நாரைகள். இக்காட்சி மனதுக்கு மிக நெருக்கமாக உள்ளது. நிலம் என்பது பல்லுயிர்கள் கூடி வாழும் தொடர் சங்கிலி பிணைப்பு. இதில் பறவைகள், பூச்சிகள், நீர்வாழ்வன, விலங்குகள், ஊர்வன மற்றும் கண்ணுக்கு புலப்படா நுண்ணுயிரிகள், இதன் தொடர்ச்சியில் மனிதர்களாகிய நாம். உணவு உற்பத்தி செய்யும் நிலம் அனைத்துயிரிகளும் வாழத் தகுந்ததாக இருக்க வேண்டும் என்பதே இயற்கையின் கட்டமைப்பு. ஆனால் பச்சை புரட்சிக்கு பின்னர் ரசாயன செயல்முறைகள் தான் விவசாயம் என நிலங்களில் இருந்த பல்லுயிர்களை கொன்றுவிட்டு உணவுக்கான பொருட்கள் உற்பத்தி செய்யப்படுகின்றது. விளைவிப்பதற்கும் உற்பத்தி செய்வதற்கும் வேறுபாடு உள்ளது நண்பர்களே. சிந்தியுங்கள். நன்றி.